Hello aspirants, welcome to Success IAS. In the video, TNPSC Group 1 prelims 45 days, how to prepare and how to revision. So, exam is November 19th. So, October 5th, November 19th, 45 days. So, already padichavangalum seri, innum proper na padikala abindravangalum seri, in the 45 days proper utilize panninga abina group and prelims vandu ungalala crack panna mudiyum. So, in the schedule pathinga abina nammalaoda group and classes, video class plus test series kaga podapatta oru schedule. So, in the schedule vandu self a prepare pandravangalukkum ungalku set agum abina idha neenga use panikkoonga, okayla. So, 45 days la nammalaala syllabus cover panna mudiyuma abin keta Kandipa mudium already konjo padichirukinga abdina kandipa mudium. So yenana mukema padikno abdina padna in the video lama pakapurum. Okayla. So daily vandu or 6 hours to 8 hours adhu ningandu studies ku spend panna plus question paper analyze panna aptitude vandu practice panna 45 days either ninga regular panninga abdina prelims vandu crack pandrathukku ungalku easy a irukum. Okayla. So idhula pathinga abdina id video class kana or schedule videos number idhula potirpen. So adha ninga paaka thevilla idha mattum note panikonga. Okayla. So Polity அதிகமான importance கொடுங்க ஏனா பாலிட்டில இருந்து குறஞ்சது 20 to 25 questions வரும் ஓகேங்களா கிட்டத்தட்ட aptitude-க்கு ஈக்குவலான ஒரு weightage இருக்கக்கூடிய subject எதுன்னு பாத்தீங்கன்னா பாலிட்டி இந்தியன் பாலிட்டி ஓகேங்களா சோ கண்டிப்பா ஆர்டிகிள்ஸ் பேஸ் பண்ணி ஷெட்யூல்ஸ் பேஸ் பண்ணி பார்ட்ஸ் பேஸ் பண்ணி முக்கியமான அமெண்ட்மென்ட்லாம் பேஸ் பண்ணி கண்டிப்பா questions இருக்கும் சோ இதெல்லாம் நல்லா படிச்சீங்க அப்படினாலே பாலிட்டில நல்ல ஸ்கோர் பண்ண முடியும் சோ aptitude பொறுத்த வரைக்கும் daily sum solve பண்ணி பாருங்க previous year question நல்லா படிங்க சோ அது practice பண்ண பண்ணதா உங்களுக்கு timing maintain பண்ணி சீக்கிரமா solve பண்ண முடியும் ஓகேங்களா சோ அதுக்கு தான் aptitude-க்கு practice வேணும் daily aptitude sums வந்து practice பண்ணி previous year questions solve பண்ணி பாருங்க ஓகேங்களா சோ first வந்து aptitude-க்கு importance கொடுங்க அது daily உங்களுடைய practice ஆ இருக்கணும் subject wise பாக்கும்போது politics-க்கு first preference கொடுங்க next பாத்தீங்கன்னா indian national movement ஓகேங்களா சோ modern india சொல்லுவோம் பாத்தீங்களா அதுக்கு நீங்க importance கொடுக்கணும் சோ polity பொறுத்த வரைக்கும் 10th standard Polity civics part, அது நல்லா படிச்சுக்கோங்க. அதுலயும் அந்த first 3 lesson இருக்கும் பாருங்க. அந்த constitution ஒரு chapter, next is state central government and state government. இந்த 3 chapter நல்லா படிச்சுக்கோங்க. So short and crisp கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 12th political science bookயும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? So politics வந்து first importance கொடுங்க. Next பாத்தீங்க அப்படினா Indian national movement. இதுக்கு வந்து நீங்க 10th standard book plus வந்து 12th standard book volume 1 அது வந்து நல்லா படிச்சுக்கோங்க ஓகேங்களா சோ இந்த ரெண்டு சப்ஜெக்ட் நீங்க நல்லா படிச்சீங்க அப்படினாலே 40 marks கன்ஃபார்மா ஸ்கோர் பண்ண முடியும் நெக்ஸ்ட் வந்து யூனிட் 8 and 9 க்கு இம்பார்டன்ஸ் கொடுங்க யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் திருக்குறளும் வந்து எப்படி ஆப்டிட்யூட் ডেইলি பார்க்கணுமோ அதே மாதிரி திருக்குறளும் ডেইলি ஒரு 5 5 திருக்குறள் படிச்சிட்டே வாங்க சோ அது மீனிங் புரிஞ்சிட்டீங்க அப்படினாலே அது रिलेटेडா வரக்கூடிய क्वेश्चंस உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும் அதுக்கு அப்புறம் இந்த சாப்டர்ஸ்லாம் நல்லா பாத்துக்கோங்க ரோல் ஆஃப் தமிழ்நாடு இன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் முக்கியமான சாப்டர்ஸும் நான் சொல்றேன் ஓகேங்களா லாஸ்டா சொல்றேன் So, in the topics, role of Tamil Nadu, and the Kandipa questions, Aprem, women related questions, that is freedom struggle and the women related questions. And the self-respect movement, Dravidian movement, these are the questions. Varum. So, 10th social science book is the plus 12th history book is the okay, So, unit 8 and 9 are the importance. Kudunga. Next பாத்தீங்க அப்படினா கரண்ட் அஃபேர்ஸ் யூனிட் 9 படிக்கும்போது கரண்ட் அஃபேர்ஸ் रिलेटेडா தமிழ்நாடுடைய அச்சீவ்மென்ட்ஸ் என்னென்ன இருக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு இதெல்லாம்மே நல்லா பாத்துக்கோங்க நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படினா ஜியோகிராஃபி ஜியோகிராஃபி பொறுத்த வரைக்குமே வந்து 10th bookவே வந்து உங்களுக்கு ஒரு 60% to 70% நல்லா கவர் பண்ணிருக்காங்க சோ அதுல இருக்கக்கூடிய அந்த 5 lessons வந்து நல்லா படிச்சுக்கோங்க அடுத்து 6th and 7th lesson பாத்தீங்கனா யூனிட் 9 रिलेटेडா இருக்கும் தமிழ்நாடுடைய ஜியோகிராஃபி रिलेटेडா இருக்கும் அதையும் நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படினா ஜியோகிராஃபி रिलेटेडா வரக்கூடிய क्वेश्चन வந்து உங்களால அட்டெண்ட் பண்ண முடியும் ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் रिलेटेडா என்னென்ன வருது அப்படின்றதும் பாத்துக்கோங்க ஸ்கீம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அத நல்லா படிச்சுக்கோங்க ஓகேங்களா சோ நீங்க GS படிக்கும்போதே வந்து ஸ்டாட்டிக் படிக்கும்போதே வந்து கரண்ட் அஃபேர்ஸ் रिलेटेडா என்னென்ன வந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு கூகுள் பண்ணி பாத்துக்கோங்க அது கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நெக்ஸ்ட் எகனாமிக்ஸ் எகனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 11th 12th book போதுமானதா இருக்கும் 10th book பாத்துக்கோங்க ஓகேங்களா சோ அதுல இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் இந்த 11th bookல பாத்தீங்க அப்படினா இந்தியன் எகனாமி பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இன்டிபெண்டன்ஸ் அந்த மாதிரி இருக்கும் தமிழ்நாடு எகனாமி இந்த சாப்டர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சோ இதெல்லாம்மே நீங்க நல்லா பாத்துக்கணும் ஓகேங்களா அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வந்து கரண்ட் அஃபேர்ஸும் வந்து லாஸ்ட் 6 month கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிச்சிட்டே வாங்க So aptitude, this daily, you practice practice.
ஸோ எக்கனாமிக்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ். சயின்ஸில் இருந்துமே நம்ம கண்டிப்பாக ஒரு 20 க்வெஷ்சன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஃபிசிக்ஸுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கெமிஸ்ட்ரியில் வந்து க்வெஷ்சன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அண்ட் போர்ஷனும் ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த சாப்டர்ஸ் எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட், ஆசிட் அண்ட் பேசஸ், கார்பன் காம்பவுண்ட்ஸ், இந்த சாப்டர்ஸ்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பயாலஜி. பயாலஜிலையும் வந்து நம்ம கண்டிப்பாக சில க்வெஷ்சன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முக்கியமாக இந்த ஹியூமன் ஆர்கன்ஸ், நர்வஸ் சிஸ்டம், ஹெல்த் அண்ட் டிசீஸ் ரிலேட்டடாக, விட்டமின்ஸ் ரிலேட்டடாக, இந்த மாதிரி சாப்டர்ஸ்லேருந்து கண்டிப்பாக க்வெஷ்சன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி செலக்டட் சாப்டர் சயின்ஸுக்கு படித்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ திருக்குறள் அண்ட் ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி, நம்ம தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி, முக்கியமாக வந்து சேரா சோழாஸ் அவங்க ரூல் பண்ண டைம் பீரியட் எப்படி இருந்துச்சு, சங்கம் லிட்ரேச்சர் ரிலேட்டடாக க்வெஷ்சன்ஸ் கேட்பாங்க. இது கொஞ்சம் பெரிய போர்ஷனாக இருந்தாலும் சில முக்கியமான சாப்டர்ஸ் இருக்குது இந்த ஏன்ஷியன்ட் சிட்டி 6th புக்கில் இருக்கும், ஈஸியாக இருக்கும், அதெல்லாமே படித்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ பேசிக் எதையுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. என்னடா எல்லாமே படிக்கணுமா அப்படின்னா, எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த பேசிக் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அதை ரிலேட் பண்ணி உங்களால் ஆப்ஷன்ஸை எலிமினேட் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் அண்ட் இதோடைய கண்டினியூஷன் மாதிரி உங்களுக்கு நம்மளுடைய இந்தியன் ஹிஸ்ட்ரி. ஸோ இந்தியன் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வாஸ்ட் சிலபஸாக இருக்க மாதிரி இருக்கும், பட் அதுவுமே வந்து நமக்கு கண்டிப்பாக க்வெஷ்சன் இது ஏன் லாஸ்ட்டாக வச்சுருக்கேன் அப்படின்னா, என்னதான் ஹிஸ்ட்ரியில் நம்ம நிறைய படித்தாலும் க்வெஷ்சன் கேட்கும்போது நம்மளால் கரெக்டாக இந்த பார்ட்லேருந்தான் க்வெஷ்சன் கேட்குறாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. க்வெஷ்சன் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இதை பொறுத்த வரைக்குமே இந்தஸ் சிவிலைசேஷன், அதுக்கப்புறம் வந்து இந்த புத்திசம் ஜெயினிசம்லாம் வந்து நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்க மாட்டாங்க, மகா ஜனபதாஸ் மகதாஸ் இதை பற்றிலாம். பட் க்வெஷ்சன்ஸ் வந்து ஆர்கிடெக்சர் அப்படின்ற ஒரு இது கல்ச்சரல் பார்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க ஹிஸ்ட்ரி சிலபஸில். ஸோ அது ரிலேட் பண்ணி கேட்பாங்க. முக்கியமாக இந்த டெல்லி சுல்தனேட், முகல்ஸ், மராத்தாஸ் இவங்களை பற்றி நல்லா படிச்சுக்கணும், ஓகேங்களா. அண்ட் சவுத் இண்டியன் கிங்டம். ஸோ ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் இதை கண்டிப்பாக நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ 45 டேஸு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நீங்கள் கவர் பண்ணால் தான் ப்ரிலிம்ஸுக்கு வந்து உங்களால் நல்லா ப்ரிப்பேர் ஆக முடியும், ஓகேங்களா. ஸோ கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ், உங்களுக்கு வந்து வீடியோஸோடைய செட் வந்து கொடுத்துருவேன். ஸோ வீடியோஸ் ரெஃபர் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட்டு ஷெட்யூல், டேட் வைஸ் ஷெட்யூல் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த டெஸ்ட்டுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவேன், அதில் தான் உங்களுக்கு குவெஷ்சன் பேப்பர் எல்லாமே ரிசீவ் ஆகும், ஓகேங்களா. ஸோ இதில் விருப்பம் இருக்கவங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்சோடைய ஷெட்யூல், ஓகேங்களா. ஸோ டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்க்கும் 100 ஜிஎஸ் க்வெஷ்சன் இருக்கும். ஆப்டிடியூட் ரிலேட்டடாக ஒரு 15-20 க்வெஷ்சன் ஒவ்வொரு டாபிக் ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும். அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் 10 க்வெஷ்சன்ஸ் இருக்கும், ஓகேங்களா. ஸோ இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் 10th புக் அண்ட் 12th புக்கு பார்த்துக்கோங்க. 10th புக்கு ஃபுல்லாக ஒரு லைன் விடாமல் படிச்சுக்கோங்க. 12th வந்து இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் வந்து மோஸ்ட்லி 12th புக்கில் இருக்கக்கூடிய வால்யூம் 1 பார்த்திங்கன்னா எல்லாமே இம்பார்ட்டன்ட் சாப்டராக தான் இருக்கும். ஒரு 7 லெசன் இருக்கும். இந்த சேலஞ்சஸ் ஆஃப் நேஷன் பில்டிங், கான்ஸ்டியூஷன்லேருந்து சேலஞ்சஸ் ஆஃப் நேஷன் பில்டிங் அது வரைக்கும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. முடிஞ்சால் லக்ஷ்மிகாந்தில் வந்து இந்த சில சாப்டர்ஸ்லாம் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்க மாட்டாங்க, அதெல்லாம் பார்த்துக்கணும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன், சிட்டிசன்ஷிப்பு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, டியூட்டிஸு, டிபிஎஸ்பி இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் டீட்டெயிலாக கொடுத்துருக்க மாட்டாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கணும். அண்ட் பாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா. நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்கும், இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஐஎன்எம்மில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸு ஃப்ரம் ட்ரேட், அதாவது பிரிட்டிஷ் எப்படி உள்ளே வந்தாங்க, அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி உள்ளே கொண்டு வந்தாங்க, என்னென்ன வார் நடந்துச்சு, இதெல்லாமே வந்து நல்லா பார்த்துக்கணும், ஓகேங்களா. ஸோ இதை பொறுத்த வரைக்குமே வந்து 8th புக்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அது ப்ளஸ் வந்து 10th புக்கும் அண்ட் 11th புக்கில் சில சாப்டர் இருக்கும். ஸோ இந்த 8th புக்கு நல்லா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து முக்கியமானது எல்லாமே கொஞ்சம் கவர் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் 11th புக்கு ஜஸ்ட் 1 டைம் அது ரீடிங் கொடுங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 8 பொறுத்த வரைக்கும் இந்தந்த சாப்டர்ஸ், 8th ஸ்டாண்டர்டில் பீப்புள் ரிவோல்ட் அப்படின்னு ஒன்று சாப்டர் இருக்கும். நெக்ஸ்ட் 10th பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி ரிவோல்ட்ஸ் அகைன்ஸ்ட் பிரிட்டிஷ் ரூல் இன் தமிழ்நாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெசன்ஸ், ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் இன் தமிழ்நாடு. 12th புக்கில் வந்து ரைஸ் ஆஃப் எக்ஸ்ட்ரீமிசம் அண்ட் ஸ்வதேசி மூமெண்ட், இந்த சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் இந்தியன் நேஷனல் மூமெண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேஷனல் ரினைசன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பர்த் ஆஃப் சோஷியோ ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூமெண்ட் 10th ஸ்டாண்டர்ட் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேருந்தும் நம்ம கண்டிப்பாக க்வெஷ்சன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் தமிழ்நாடு ரிலேட்டடாக என்னென்ன சோஷியோ ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்றதும் பார்த்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வள்ளலார் பற்றி கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் ஐயா அவரை பற்றி கொடுத்துருப்பாங்க, வைகுண்ட சுவாமிகள் அவர் வந்து ஐயா வழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்ன ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் இந்த சிவிலைசேஷன், புத்திசம், ஜெயினிசம் இதெல்லாமே வந்து கண்டிப்பாக க்வெஷ்சன்ஸ் கேட்கக்கூடிய ஏரியா. ஸோ இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் ஜியாகிரஃபியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 சாப்டர்ஸு அண்ட் அதில் இருக்க ஒரு 7 சாப்டர்ஸுமே நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அந்த லாஸ்ட் 2 சாப்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 9 ரிலேட்டடாக வரும், இதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க.
ஸோ இதெல்லாமே இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு ஹைலைட் பண்ணியிருப்பேன், அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஷெட்யூல் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நம்மளுடைய டெலிகிராம் சேனல், ஓகேங்களா, சக்ஸஸ் ஐஎஸ் டெலிகிராம் சேனல் இருக்கும், அதுலேயும் வந்து இந்த ஷெட்யூல் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ கிளாஸஸ் அண்ட் டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இல்லை டெலிகிராம் சேனலில் போடுறேன், பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. ஆல் தி பெஸ்ட் ஃபார் யூர் ப்ரிப்ரேஷன். விஷ் யூ ஆல் சக்ஸஸ் இன் லைஃப். தேங்க்யூ.